guys, welcome back to our channel. This is all from இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ட் 3 வீடியோ தான். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷெட்டுக்கான இது தகரத்தை நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தகரம் எடுத்தாச்சு. இது எடுத்து நான் மார்க் பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி நம்ம இங்கே செட் பண்ணி ரெண்டு தகரத்தையும் சேர்த்து ரெண்டுத்தையும் இப்போ ஹோல் போட்டு ரெண்டு சேர்த்து போல்ட் நெட் போட வேண்டியது தான் நம்ம நெக்ஸ்ட் ஒர்க்கு. நான் அப்படியே ஒரு டைம் லாப்ஸ் மாதிரி ஒன்று போட்டு விட்றேன். நீங்கள் அப்படியே பாருங்கள். ஓகே போகலாம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா தகரத்தை வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. சைடில் இப்போ அடைக்கிறதுக்காக தகரத்தை எடுத்து இப்போ வச்சிட்ருக்காங்க. அதான் இப்போ செட் பண்ணி அளவு பார்த்துட்ருக்காங்க எப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுட்டாங்க. இப்போ அளவு எடுத்துகிட்டு இப்போ ஒரு ஆள் மேலே ஏறிட்டு ஒரு ஆள் வந்து கீழே செட் பண்ணி வைக்கிறாங்க. இது ஏன் அவங்க வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நம்மளால் பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவே எடுக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது வைக்கிறதுக்கு ரெண்டு ஆள் தேவைப்படும். அதனால் நான் வந்து ஆளை கூப்பிட்டு அவங்க தெரிஞ்சவங்க தான் நம்மளுக்கு. அதனால் வந்து ஆளை கூப்பிட்டு அந்த தகரம் மட்டும் வைக்கிறதுக்காக அவங்கள கூப்பிட்டு அவங்க தகரம் வச்சு போர்டெலாம் போட்டு கொடுத்துட்டாங்க. சைடு ஒர்க் மட்டும்தான், மிச்சம் ஃபுல் ஒர்க் நம்ம தான். சைடில் மட்டும்தான் அவங்க வச்சு கொடுத்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறாங்க. அடுத்த தகரத்தை கட் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் அடைக்கலான்னு சொல்லுது. அதனால கட் பண்ணிட்டு இருக்காங்க தகரத்தை. அழகாக ஷேப் அதை அளவு எடுத்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. கட் பண்ணுறது அவங்க காட்டுறேன் பாருங்கள். இப்போ கட் பண்ண பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் வைக்கிறாங்க. ஃப்ரண்ட் சைடில் எதுக்கு வைக்கிறாங்க, அந்த ஃப்ரண்ட்டில் வந்து 3 அடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை அடைக்கிறதுக்காக ஃப்ரண்ட் சைடில் வந்து தகரத்தை வச்சிட்ருக்காங்க. தகரத்தை வச்சு அது ஒரு ஆள் வந்து மேலே ஏறி போல்ட் நெட்லாம் போட போகிறோம். ஒரு ஆள் வந்து பிடிச்சிட்டாங்க, கீழே வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சைடில் ஃபுல்லாக அடைச்சாச்சு. சைடில் ஃபுல்லாக அடைச்சி போல்ட் நெட்லாம் போட்டாச்சு. ஒரு சைடு அடைச்சாச்சு. இப்போ அடுத்த சைடில் பார்த்தா மேலே கொஞ்சம் கம்பி இடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது வந்து 8 அடி தகரம். நம்ம ஹைட் வந்து 7 அடி தான். பட் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அது இடிக்கிற தகரத்தை வந்து அளவு எடுத்து அப்படியே அழகாக கட் பண்ணுறாங்க. இப்போ அதை கட் பண்ணுற ப்ராசஸ் தான் நடந்துகிட்ருக்கு. அதை ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டாங்க. இன்னொரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக அதை கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே அதை பொறுமையாக கட் பண்ணி அப்படி கட் பண்ணிட்டாங்க. இப்போ கட் பண்ணிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அதை எடுத்து அளவு எடுத்து இப்படி செட் பண்ணிட்டு தான் தகரத்தை வந்து இப்போ மேலே செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளால் வீடியோ வந்து ஒழுங்காக ஃபுல்லாக எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டாக எடுத்தேன். நான் பாதி வீடியோவாக எடுத்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னால் அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ண வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தகரத்தை அப்படியே அளவு கரெக்டாக செட் பண்ணிட்டுருக்காங்க. மேலே கரெக்டாக வச்சிட்ருக்காங்க தகரத்தை. ஓரளவு செட் பண்ணி பார்த்துட்டு அந்த உள்ளே அந்த கேப் சைடெலாம் அந்த கேப்பெல்லாம் வச்சு அதெல்லாம் அடைச்சிட்டு அழகாக கரெக்டான ஒரு பொசிஷனில் செட் பண்ணிட்டுருக்காங்க. தகரத்தை வச்சு பார்க்குறாங்க கரெக்டாக எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து ட்ரில்லிங் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு பிடிச்சிட்டாங்க. இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா ஹோல் போட வேண்டியதான். அவங்களோட வேலை ஹோல் பண்ணுறது தான். இப்போ ட்ரில்லிங் எடுத்து ஹோல் பண்ண போகிறாங்க. அப்படியே பாருங்கள் நீங்கள். இப்போ மார்க் பண்ணிட்டாங்க. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹோல் பண்ணுற வேலை தான் நெக்ஸ்ட்டு. மிஷின் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹோல் பண்ண போகிறாங்க. பாருங்கள் அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த இடம் பார்த்து ஃபஸ்ட்டு ஹோல் போடுறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நிற்க வைக்கணும். போது தகரத்து நிற்க வைது கீழே பேஸ்லேருந்து ஹோல் போடலான்னு சொல்லிட்டு கீழே பேஸ்லேருந்து தான் ஒரு ஹோல் பண்ணுறாங்க. பார்த்தாலும் தெரியும். கீழே பேஸ்லேருந்து ஒரு ஹோலை போட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஹோல் போட்டு இறக்கிட்டாங்க. இப்போ வந்து போல்ட்டு போட போகிறாங்க. அடுத்தது கைஸ் பார்த்தீங்கன்னா தகரம் ஒர்க் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன ஒர்க் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷெட்டுக்கான நம்ம கதவு செய்யணும். கதவு செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெல்டரே கூப்பிட்டு வந்தாச்சு. ஏன்னா கதவு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் முடியாது. ஏன்னா வெல்டு ஒர்க் அதெல்லாம் வெல்டு ஒர்க் நம்மளால் ஒரு ஆளாக பண்ண முடியாதனால ஒரு வெல்டரை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்து அதான் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க என்ன பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு கதவு அடிக்கிறதுக்கு அளவு எடுத்துகிட்டு இருக்காங்க. மெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் மெஷர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. மெஷர் பண்ணதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஃப்ரேம் கம்பி யூஸ் பண்ணலாம். டியூப் கம்பி யூஸ் பண்ணால் பார்த்தா பட் அது பட்ஜெட் ரொம்ப அதிகமாக போயிட்டுனால நம்ம அந்த ஃப்ரேம் கம்பி எடுத்து அதை யூஸ் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா அதை எடுத்து அளவு எடுத்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுமையாக ஒன்று கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம அதை வெல்டு வைக்க வேண்டியதான். அது சைட் ஃபுல்லாக வெல்டு வச்சுட்டு நம்ம அப்படி செய்ய வேண்டியதான். இப்போ அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. கட் பண்ணிட்டு இருக்காங்க. அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து 6 அடிக்கு கட் பண்ணுறாங்க. 6 அடி கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
அதுக்கேத்த எல்லா பீஸ்க்கான எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அழகா ஒன்னொன்னா ஒரு பீஸா கட் பண்ணி வைக்கிறாங்க. மொத்தம் 3 இது ரெடி பண்ணா 3 கட் பண்ணி அது ஏத்த மாரி நம்ம செட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அத கட் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வெல்டு ஒர்க் தான் இதுக்கப்புறம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கதவுக்கு ஏற்ற அளவுக்கு வச்சு செட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரெண்டுத்துக்கும் அந்த சென்டர் கம்பி அடிக்கணும். எவ்வளோ அடி வருது பார்த்தீங்கன்னா 2 அடி நம்ம செட் பண்ணினா அந்த 2 அடி அளவு எடுத்து அதுக்கான கம்பி வெட்டணும். அதனால வந்து இப்போ மெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. 2 இதையும் வச்சு 2 சைடில் சொல்லுவாங்க, சைடில் 2 கம்பி வரும் இல்லையா, அந்த கம்பி வச்சு சென்டருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக உட்காந்து மெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. மெஷர் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ண வேண்டியதான், கம்பியை கட் பண்ணி அதை எப்படி மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணிட்டாங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணுற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க, ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இப்போ அதை கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து வெல்ட் வைக்கிற ஒர்க் தான். பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணிட்டு இருக்காங்க 2 பீஸையும் போட்டு. பார்த்தாலே தெரியும் கட் பண்ணுறது. கட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெல்ட் பண்ண போகிறாங்க. அதனால வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. வச்சு பார்த்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா வெல்ட் ஒர்க் தான். ஒன்று அழகாக வெல்ட் பண்ணிட்டாங்க, லைட்டாக வெல்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து வெல்ட் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு வெல்ட் பண்ணி அழகாக தட்டி, ஏன்னா அந்த நல்லா மடங்கி இருக்கிறனால அவங்க கரெக்டாக ஒர்க் செய்ய முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க, தட்டி தட்டி ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த இதை வெல்ட் வைக்க போகிறாங்க. அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வெல்ட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அப்படியே தட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெல்ட் ஒர்க் தான். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெல்ட் வைக்கிறாங்க பாருங்க. அதனால மிஷின் கொஞ்சம் நேரம் கோளாறு கொடுத்தனால அவங்களால எதுவும் பண்ண முடியல. பட் அப்படியே எப்படி பண்ணிட்டாங்க, சூப்பராக முடிச்சு கொடுத்துட்டாங்க. அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வெல்ட் பண்ண போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக ஒரு கையில் வேற பட்டுருச்சு அந்த வெல்டு வேற. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த இது வெல்டு பண்ண போகிறாங்க. அடுத்தது வெல்டு பண்ணுறதுக்காக தான் எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்துருச்சு, கரெக்டாக ஷாக்லாம் வருது. ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வெல்டு பண்ண ஒர்க் தான் பாருங்கள். இப்போ அதை ஃபஸ்ட்டில் இருக்கிறத அழகாக வெல்டு பண்ணிட்டாங்க. அடுத்த சைடு வெல்டு பண்ண போகிறாங்க. இப்போ அடுத்த சைடு வெல்டு பண்ண தான் இப்போ அதையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வச்சு பார்த்துட்டோம் அளவு கரெக்டாக இருக்கா எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அதை வெல்டு பண்ண வேண்டியதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதையும் வெல்டு பண்ண போகிறாங்க. பார்த்தெல்லாம் தெரியும், அழகாக சூப்பராக வெல்டு பண்ண. அது ஏன் வெல்டு பண்ணுற பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியஸ்ட் போல்டு நெட்டு போட்டுக்கலாம். பட் அவங்க வெல்டு பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொன்னதால நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க அழகாக வெல்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதான் வெல்டு தான் நடந்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வெல்டு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது சென்டர் கம்பிலாம் வெல்டு பண்ண வேண்டியதான். இப்போ தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்க அந்த பேஸ் கம்பி பார்த்தீங்கன்னா அது வெல்டு பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பேஸில் இருக்க கம்பியை அதை வெல்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதை அழகாக மெஷர் பண்ணிட்டு அதை இப்போ முடிக்க போகிறாங்க. அந்த மொத்தமாக இதோட இதை ரெடி பண்ணி முடிக்க போகிறாங்க அதை வெல்டு பண்ணுற ஒர்க்கே. அந்த வெல்டு ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு கம்பி கொடுக்கணும், 2 கம்பி கொடுக்கணும். அதான் பண்ணணும். பார்த்தீங்கன்னா சென்டரில் 2 கம்பி கொடுத்தா அதுக்கு ஏற்ற மாதிரி அளவு கட் பண்ணி அழகாக வச்சுட்டு இப்போ அதை வெல்டு பண்ண வேண்டியதான். இப்போ அதான் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக பண்ணிட்டாங்க கேஸ், நல்லாவே பண்ணி கொடுத்தாங்க. வேற லெவலில் நல்லா இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதான் வெல்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதையும் வெல்டு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே வீடியோ எடுத்துட்டு தான் இருந்தேன், என்னால் அங்கேயும் டப்பா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் டப் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா நான் அப்படி டேரெக்டாக என்னால் அந்த இடத்துலேருந்து எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது செட் ஆகுதுனால நாய்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நான் அப்படியே டப் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ தான் வெல்டு பண்ணிகிட்ருக்காங்க அது எல்லாத்தையும். இப்போ சென்டர் கம்பி எடுத்து வெல்டு பண்ணிட்டு அங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா தகரம் வரும். தகரம் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம், அதுக்கான இதெல்லாம் நான் போடலை. அதை அப்படியே நான் அவங்க சொல்கிறேன், வீடியோவில் நான் சொல்கிறேன் என்னென்ன தகரம் அப்படி இப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வெல்டு பண்ணிட்டு நெக்ஸ்ட் நடுவில் தகரமும் மேலே கொஞ்சம் வளையம் கொடுப்பாங்க. அந்த தகரம் எல்லாமே வெல்டு பண்ண முடியாது, போல்டு தான் போடணும். அந்த வெல்லாம் போல்டு ஒர்க் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்டு ஒர்க்கு முடிக்க போகிறாங்க. சென்டர் கம்பிக்கு வெல்டு பண்ணிட்டாங்கன்னா அவன் தகரத்தை மேலே போட்டு அளவு எடுத்துட்டு கீழே வைக்க வேண்டியதுதான். இந்த ஒர்க் பண்ணி முடிக்கவே 1 டே ஃபுல்லாக ஆயிடுச்சு ப்ளீஸ். 1 டே ஃபுல்லாக உட்காந்து இந்த கதை மட்டுமே முடிக்கிறது ஆயிடுச்சு. இப்போ அந்த சைடு இப்போ ஒரு சைடு முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த சைடு வெல்டு வச்சுட்டா அந்த கதை ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழ் செட் பண்ணுறாங்க. கீழுக்கு செட் பண்ணதா அளவு எடுத்துட்டு இப்போ கீழ் செட் பண்ணதா கீழே வச்சு அதே வெல்டு பண்ணுறாங்க பாருங்க கைஸ். அதான் வெல்டு பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் ஸ்டீல் கீல் தான் ரெண்டுமே, வெல்டு ஸ்டீல் கீல்னு கேட்டாலும் கிடைக்கும், அந்த கீல் தான் வைக்கிறாங்க. அதான் அப்படியே வச்சு அதை வெல்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வெல்டு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அளவு எடுத்து நம்ம இதை டோரில் ரெடி பண்ணி செட் பண்ண வேண்டியதான். ஸ்டீல் கீலையும் வச்சுட்டாங்க, அதை வெல்டு பண்ணிட்டுருக்காங்க. அதை வெல்டு பண்ணி முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தா அடுத்த கீழே வந்து வெல்டு பண்ண போகிறாங்க. கரெக்டாக ஒரு அடி கேப் விட்டு அந்த கீழே வச்சு நம்ம வந்து வெல்டு பண்ணிக்க வேண்டியதுதான். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதனால் அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக கீழேயும் இன்னொரு கீழேயும் வெல்டு பண்ணிட்டாங்க சூப்பராகவே. ஃப்ளட்ஸ்னு வெல்டு பண்ணி முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, டோரை வந்து தகரம் வச்சு கட் பண்ண வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா தகரம், இந்த தகரம் தான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 45 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. நம்ம 3 கிலோ இருந்துச்சு, 3 கிலோ தகரம் எடுத்துகிட்டு வந்தோம். அப்படியே அந்த தகரத்தை மேலே வச்சு அப்படியே கட் பண்ண வேண்டியதான். கரெக்டாக இருந்துச்சு அந்த அளவு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தனால அதை மட்டும் கட் பண்ணிட்டாங்க. அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வச்சு போல் நட் போடுற ஒர்க் தான் அடுத்தது. பார்த்தீங்கன்னா நானும் அவரு தான் சேர்ந்து போல் நெட்லாம் போட்டுருந்தோம் உட்காந்து. ஏன்னா ஆள் இல்லை, நம்ம மட்டும் தான் பண்ணி அவனை வேறு வழி இல்லைன்றதுனால நாமளே எப்படி பண்ணி இறங்கி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக அதை கட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணியாச்சு கைஸ். அவன் கேஜுக்கான தாப்பா வந்து செட் பண்ணிட்டுருவோம், தாப்பா போட்டுட்ருவோம். நீங்கள் இப்போ அதை ஏன் தகரம் போல்டு போடலாம் கேட்பீங்க. அதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், வீடியோ எடுக்க முடியல, நம்ம 2 பேரும் சேர்ந்து போட்டனால அப்போ எடுக்க முடியல. தாப்பா அளவு எடுத்து அதை வைக்க போகிறாங்க. தாப்பா அளவு எடுத்தாச்சு. இப்போ அதை பார்த்தீங்கன்னா அதை வெல்டு பண்ணி அவ்வளோதான், டோர் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். டோர் வெல்டு பண்ணியாச்சு, ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கைஸ் இப்போ என்ன ஒர்க் போய்ட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மோடைய ஃப்ரண்ட் சைடில் இந்த இதெல்லாம் அடைக்கலாம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த இடத்த அடைச்சாச்சு, அதனால் வீடு எடுக்க முடியல. இது மட்டும் அடைச்சி ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கமும் வச்சு இப்போ இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம டோர் டைப்பில் பண்ண போகிறோம். அப்படி தள்ளுற மாதிரி டோர் டைப்பில் செய்ய போகிறோம். அதுக்கான இதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு, ஹீட்டிங்லாம் கட் பண்ணி வச்சு. இது பார்த்தீங்கன்னா பேஸு. அடுத்தது நம்ம ஷீட் நெட்டு வச்சு அடிச்சுட்டு இது மேலே வச்சு ஃப்ரேம் ரெடி பண்ணி கீழெலாம் வாங்கியாச்சு. அதை எடுத்து செட் பண்ணி அப்படியே இங்கே டோர் டைப் செய்யலாம். இப்போ எப்படின்னா ஃபார்மில் வந்து இது ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தா வெயில் அடிக்கலாமோ, இந்த ஸ்மெல்ஸ்லாம் வெளியே போகுது, இந்த வளர்ப்போவும். பட் அது கொஞ்சம் நியூவும் க்ரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இதேமாதிரி ஐடியா க்ரியேட் பண்ணுங்கள். இப்போ இப்போ என்ன ஒர்க் போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபார்முக்கு லைட் செட் பண்ணலாம், கொஞ்சம் கரண்ட் கனெக்ஷன்லாம் கொடுக்கணுன்றதுக்காக எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு நம்ம கரண்ட் கனெக்ஷன் கொடுக்க தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயர்ஸ்லாம் ரெடி பண்ணி அவர் வந்து லைட் கனெக்ஷன் கொடுப்பாரு. இப்போ அதான் நடந்துகிட்ருக்கு, பார்த்தீங்கன்னாலும் எனக்கு தெரியும். அந்த லைட் தான் நம்ம வந்து எல்இடி லைட் தான் போடலான்ருக்கோம், அதை தான் போட போகிறோம். லைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தான் செட் பண்ண போகிறோம். இங்கே மேலே செட் பண்ணிட்டு சுவிட்ச் பாக்ஸு இங்கே கொடுத்துட்டோம்னா 2 சாக்கெட் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் எடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம வந்து ஒரு பழைய சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, ஓல்டேஜ் தான், அது ஒரு 6-7 இயர்ஸ் சுவிட்ச் பாக்ஸு. அதிலே நம்ம யூஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு, அது காசு கம்மியாக சொல்லிட்டு நம்ம அந்த சுவிட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை அவங்க கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க, ஒயர் கனெக்ஷன் கொடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை கட்டிகிட்ருக்காங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கேஜர் சைடில் பார்த்தீங்கன்னா அதை ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைட் செட் பண்ணியாச்சு. இங்கே தான் மேலே தான் செட் பண்ணியிருக்கோம், எல்இடி லைட் தான் செட் பண்ணி ஒயர் கனெக்ஷன் வந்து இப்போ வந்து சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு, நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்கன்னா மேலேருந்து நம்ம வீட்டில் என்ன இழுத்து சுவிட்ச் பாக்ஸ் கனெக்ஷன் கொடுத்து அப்படியே நம்ம ஒயர் கொடுக்க வேண்டியதான். இப்போ தான் பண்ணிகிட்ருக்காங்க. மோஸ்ட்லி முடிச்சிட்டாங்க, பாதியால் முடிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான் முடிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரமாக வந்துடுங்க. ஃபுல் வீடியோ வந்து நெக்ஸ்ட் ஃபார்மோடைய ஃபுல்லாக சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணி சீக்கிரம் போட்டுடலாம் கைஸ். இப்போ பார்த்து நம்ம ஃபார்மோட ஒர்க் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு பாருங்க. நம்மளோட க்ரீமான ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. சைட்லாம் அடைச்சி கொஞ்சம் மேலே வந்து கேப் இருக்காது, அப்புறமா அடைக்கலான்னு விட்டாச்சு. இப்போ வேறு ரெண்டு அடைக்கல. ஆனால் அவங்களுக்கு ஃபார்மை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். அதான் கதவெல்லாம் போட்டு நம்ம ஃபார்முடைய ஃப்ரண்ட் சைடு பார்த்துங்க, இங்கே டோர் போட்டு எல்லாமே ரெடி பண்ணிடுச்சு. இப்போ அப்படியே நேரம் உள்ளே போனீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா காடை செட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கோழி மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கூண்டுங்க வேறு காடை கொண்டு அவங்க சீக்கிரமாக வந்துடும். இங்கே தான் கோழி கொண்டு இருக்குது. நம்ம வந்துட்டு 4 கோழி வாங்கணும். இது ஒரு பொட்டைக்கோழி சிறுவிடை, அது ஒரு சிறுவிடை தேவை. இது ஒரு நாட்டுக்கோழி சிறுவிடை, இது ஒரு சிறுவிடை தேவை பொட்டை உள்ள இருக்குது அடையிலப்படுத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது சும்மா நாங்கள் ரெடி பண்ணி வச்சு ஃபார்ம் ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. லைட் போட்டாச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஓகே கைஸ், இந்த பார்ட் 3 வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு சீக்கிரமாக காடை கூண்டு செஞ்ச வீடியோ வந்து சீக்கிரமாக வந்துடும். ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சிக்கிறேன். நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக தான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். ஓகே கைஸ், பாய்.